அதுக்கப்புறமா இன்னொரு ஃபோன் பார்க்க போகிறோம்னு சொல்லியிருந்தேன். இப்போ அந்த ஃபோனையும் முடிச்சிட்டேன். OnePlus 6 கிராஷ் டம் மூடில் வந்துருந்துச்சு. இப்போ ரேம் மட்டும் ரீகால் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ ஃபோன் ரெடி ஆயிடுச்சு. கரெக்டாக இருக்குது.
ஹாப்பி, செம ஹாப்பி சார். ஓகே சார், இது போடா தந்து எங்கிட்ட வந்து லைவாக கொடுத்து லைவ் செட் நான் செக் பண்ணி தான் வாங்கினோம். பட்டு அதில் வந்து ரெடி பண்ணும்போது இருந்ததை விட இப்போ நான் கொண்டு வந்த ஒரு செட்டை லைவாக நான் ரெடி பண்ணியிருக்கேன், ஓப்பன் பண்ணி ரெடி பண்ணியிருக்கேன் அப்படிங்கும்போது எனக்கு செம்ம ஹாப்பியாக இருக்குது. உண்மையாகவே செம்ம கான்ஃபிடென்ட் இருக்குது. இனிமேல் எந்த ஒர்க்காக இருந்தாலும் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் இருக்குது. பேக்கில் வந்து நம்ம நியூட்ரான் சப்போர்ட் டீம் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க, அதனால பிரச்சனை இல்லை. சப்போர்ட் டீம் இன்னுமே நல்லா எங்களுக்கு இது கொடுத்துருந்தாங்க, கான்ஃபிடென்ட். ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலாக கொடுக்கும்போது அதில் நல்லா ஸ்ட்ராங் கிடச்சிது. நேற்று வந்து 2 பேர் முடித்தாங்க. ஆனால் இன்றைக்கும் பார்த்து எல்லாருமே முடிச்சிட்டோம். இண்டிவிஜுவலாக எல்லாருக்குமே கேர் பண்ணனா மட்டும்தான் இன்றைக்கி எல்லாருமே முடித்தோம். நேற்று கொஞ்சம் ஒர்க்னால அவங்க இது பண்ணல. இன்றைக்கி எல்லாருக்குமே இண்டிவிஜுவலாக எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணி நல்லாவே முடிக்க வச்சுட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு. 2 நாள்லேயே நாங்கள் முடிச்சிட்டோம். நேற்று இன்னைக்கு 2 நாளில் சக்ஸஸ் ரிப்போர்ட் போட்டோம். 2வது அட்டம்ப்ட்டு ஒரு ஃபஸ்ட்டு போர்டில், செகண்ட் அட்டம்ப்டில் ரெடி ஆகிருக்கும். இந்த ஃபோனில் நான் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே நான் ரெடி பண்ணிட்டேன். அது எல்லாத்துக்குமே பேக் அண்ட் சப்போர்ட் தான் எங்களுக்கு. தேங்க்யூ. போகிறவங்களுக்கு எந்த டவுட் இல்லாமல் வாங்க. எந்த கிளாரிஃபிகேஷனாக இருந்தாலுமே நீங்கள் டேரெக்டாக இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா நான் நிறைய குழப்பத்தில் இருந்தேன். நீங்கள் வந்துட்டு நீங்கள் கூட நிறைய குழப்பங்கள் ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு சொல்லும் போது நீங்கள் ரொம்ப யோசிப்பீங்க. அந்த மாதிரி இருக்காதீங்க. எதுனாலும் டேரெக்டாக கேட்டிங்கன்னா உங்களுக்கான ஆன்சர் கண்டிப்பாக கிடைக்கும். கரெக்டான ஆன்சராக கிடைக்கும். அவ்வளோதான். மற்றவங்கள்ட்ட கேட்கும்போது அந்த ஆன்சர் வந்து ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு புரிதல் தரும்போது அது வந்து கண்டிப்பாக அது நிலையானதாக இருக்காது. நீங்கள் டேரெக்டாக யார்கிட்ட அந்த கொஸ்டின் யார்கிட்ட போய் சேரணுமோ அவங்கள்ட்டே டேரெக்டாக கேட்டிங்கன்னா அதுக்கான பதில் கிடைக்கும். எனக்கு அப்படி தான் கிடச்சிது. நீங்களும் அதே மாதிரி இருந்தீங்கன்னா நல்லா. தேங்க்யூ. ஆல் தி பெஸ்ட். தேங்க்ஸ்.